ஹே கைஸ், நம்ம இப்போ எந்த வண்டியில் ஏற்காடு போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டடா எஸ் சிபிஆர் 150 இதில் தான் நம்ம இப்போது ஏற்காடு போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சமீர் அவரோட பைக்கு தான். அவர் தான் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தார், வாங்க இப்படி ட்ரிப்பு போகலான்னு சொல்லி. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அவர் கூட தான் ட்ரிப்பு போக போகிறோம், வாங்க போகலாம். ஏற்காட்டுக்கு பார்த்திங்கன்னா 140 மினிட்ஸ் போட்டிருக்கு. அதுவும் இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கிளம்புறப்பவே வீட்டில் லைட்டாக தூரல் போட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. இன்றைக்கி ரைடு கன்ஃபார்ம் என்னன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டோம். அது வந்து யார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேயே ரொம்ப ஃபேமஸான பர்சன், பைக்கர், உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், Mathijamster ப்ரோ. அவர் கூட தான் நம்ம இப்போது போக போகிறோம். அவர் தான் இந்த மீட்டப் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. 2 டேஸ்க்கு முன்னாடியே அவர் போட்டிருந்தார் இன்ஸ்டாவில். அதை பார்த்துட்டு தான் சரி நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். மழை வேறு நல்லா பெஞ்சுது, அதனால் ஃபோன் பண்ணி கேட்டோம், ரைடு இருக்கா அப்படின்னு கேட்டோம். ரைடை எப்போவுமே கேன்சல் பண்ண மாட்டோம், எவ்வளோ புயலே வந்தாலும் கேன்சல் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக சரின்னு சொல்லி நாங்களும் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் மழை பெஞ்சாலும் கிளைமேட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு போய்கிட்டு இருக்கோம். கிட்ட வந்தாச்சு. எஸ், அவ்வளோதான், ஒரு ஷாப்பு கிட்ட வந்துட்டோம். ஏகப்பட்ட பைக்கர்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நமக்காக. நம்ம தான் லேட்டு, 7 o'clock சொல்லியிருந்தாங்க, 7:30 ஆகிடுச்சு. மழை பெய்யறதுனால அப்பப்போ கேமராவில் இந்த மாதிரி இது வாட்டர் ட்ராப்ஸ் இருக்கும், அதை கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. எஸ், த பைக்கர்ஸ் கேஃப் இந்த இடத்துல தான் மீட்டிங் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், இதுதான் அவரோட ஷாப்பு. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸும் பண்ணி தராங்க. அவங்கக்கிட்ட இருக்க ஸ்பேர் எல்லாமே இவங்களே ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. த பைக்கர்ஸ் கேஃப். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது பாருங்கள், R1. இதுதான் வந்து Mathijamster அவரோடது. எல்லோரும் கிளம்பிட்டோம். R1க்காக வெயிட்டிங். R1 தயாராகிக்கிட்டு இருக்கு, கிளம்பிட்டாங்க அவங்களும். சவுண்டு கேளுங்க, வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. சவுண்டு கேட்டிங்களா? உங்களுக்கு கிளியராக கேட்குதா இல்லையான்னு தெரியல. பின்னாடி வரவும் எக்ஸாஸ்ட் சவுண்டு ரொம்ப ஹையாக கேட்குது. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு சமீர் ரியாஸ். இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, MSRன்னு சொல்லி. நம்ம எல்லோரும் பெட்ரோல் போட போய்கிட்டு இருக்கோம். பெட்ரோல் ஃபில்லப் பண்ணிட்டு, ஏர் செக்அப் பண்ணிட்டு, அங்கே அப்படியே லைன் அப் பண்ணிட்டு அப்படியே கிளம்புவோம். நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, லைன் அப் பண்ணியாச்சு. இங்கே தான் பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க, நிறைய பேர் ஏர் செக் பண்ணுறாங்க. பாருங்கள், ஏற்காட்டுக்கு 23 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு. அடிவாரத்தில் இருக்கோம் இப்போ நம்ம. சமீர் அங்கே பெட்ரோல் போட்டுட்ருக்காரு, இங்கே ஏர் செக் பண்ணுறாங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்க, நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளம்பிட்டோம்.
எல்லோரும் எக்ஸாஸ்ட்டு போட்டு வந்ததுனால காதை கிழிக்கிது சவுண்டு. ரெண்டு பெண்டுக்கு மேலே போயிட்டுருக்காங்க, ஆனால் சவுண்டு கீழே வரைக்கும் கேட்குது. நம்ம இந்த மாதிரி பைக்கர்ஸ் கூட சேர்ந்து போகிறப்போ நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போனீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். மழை பெஞ்சதுனால கார்னரிங் பண்ணுறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. உங்களுக்காக த்ராட்டில் பண்ணி காட்டுறேன், சவுண்டை கேளுங்க எப்படி இருக்குன்னு. நானும் சமீரம் தான் வந்திருக்கோம். அவரு கூட தான் நான் வந்திருக்கேன். என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எம்மா சார் தான் நம்ம சேனலுக்கு. ஆமாம், மறக்காமல் எம்மா சார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கும் சப்ஸ்கிரைபை ஏற்றி விடுங்க. நிறைய வீடியோ இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா லேக்கு கிட்டே இருக்கோம். இங்கேருந்து லேக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏகப்பட்ட பைக் வந்திருக்கு. மலையிலையும் எல்லோரும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த மலையில் தான் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டீ குடிக்க. அதுவும் நார்மல் டீ கிடையாது, தந்தூரி டீ. எஸ், ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்ப்போம். சியர்ஸ். சமீர் பாவம் பாதி கிளே ஊற்றிட்டாப்புல. டேஸ்ட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. அந்த தந்தூரி டீ ஷாப்புக்கு பக்கத்துலேயே இந்த வியூ இருக்குது. இங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டு அப்படியே லேக்கை பார்க்குறது வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இங்கே உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே நேச்சரை பார்க்குறது செம்மையாகவே இருக்குது. வந்தால் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மிஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியுது. ஆப்போசிட்டில் வர்றது கூட தெரிய மாட்டேங்குது. அது இந்த டைமில் வந்ததுனால தான் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக நம்ம வீட்டில் கிளம்புறப்ப நினச்சோம் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நமக்கு அமைஞ்சிக்கிச்சு. பரவாயில்ல, நல்லா என்ஜாய் பண்ணலாம். வாங்க. கலெக்ஷன் பண்ணுறாங்க இந்த இடத்துல நினைக்கிறேன். எஸ், அமௌண்ட் இங்கே கலெக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ? 10 ரூபாங்கண்ணா.
நம்ம கூட வந்தவங்க யாரையும் காணோம், பனியில் தொலைஞ்சு போயிட்டாங்க. அவங்கள தொலைவிட்டு இருக்கோம். செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஹில்ஸை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். ஹில்ஸ் கிடையாது இது, இந்த ஸ்பாட் பேர் அது. சுற்றி பார்த்தாச்சு, வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே ஸ்மோக் பிஸ்கட் ட்ரை பண்ணியாச்சு. அப்புறம் இங்கே நிறையா சாப்பிட்டு பார்த்தோம்லாம் டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்குது. போய் பார்க்கணும். இதெல்லாம் பாருங்கள், நம்ம ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிடாமலே நமக்கு வாயில் புகை வருது. சவுண்டை கேட்டிங்களா இல்லையா? வேறு லெவலில் இருக்குது. Yamaha R1 வேறு லெவல் சவுண்டுங்க, வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு, செம்மையாக இருக்குங்க. இந்த பைக்கு கூட நம்ம ட்ராவல் பண்ணுறது அந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு இருந்தாலே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கல, மெயினான ப்ளேஸ் மட்டும். ஏன்னா பைக்கில் வந்ததுனால அதிகம் எங்கேயும் சுற்ற முடியல. பிளான் பண்ணதே வந்திங்கன்னா மேலே வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கீழே போயிடலான்னு சொல்லி தான் வந்தோம். அதே மாதிரியே மேலே போயிட்டு ஒரு 2-3 பிளேஸ் தான் போகணும். பைக்கில் எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அங்கே மட்டும் போயிட்டு அங்கே ஒரு என்ஜாய்மெண்ட் எடுத்துகிட்டு ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஸ்நாக்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சார்ஜர்லாம் அதனால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல என்னால். இந்த மாதிரி ரெய்னி சீசனில் வந்திங்கன்னா மிஸ்ட் அதிகமாக இருக்கும், பார்த்து சேஃபாக வாங்க. நாங்கள் போகிறப்ப எப்படி தான் ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருந்துச்சு, ஒன்றும் தெரியல ஆப்போசிட்டில். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த மாதிரி சேஃபாக வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பைக்கில் வர்றது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதுங்க, செம்மையாகவே இருக்குது. இந்த விட்பில்லியனில் வர்றாரு பார்த்தீங்களா, அவர் வந்து லட்சு ஒயிட்டின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, அவருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது கீழே போயிட்டு மீட்டப் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணி அங்கே ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். கீழே வந்தாச்சு, எல்லோரும் இந்த இடத்துல லைன் அப் பண்ணிட்டு ஃபோட்டோஸ்லாம் இங்கே ஷேர் பண்ணிட்டு அப்புறம் இங்கேருந்து அப்படியே பிரிஞ்சு போயிடுவோம். எல்லோரும் இந்த இடத்துல அசம்பிள் ஆகியாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு எல்லோரும் கரெக்டாக அட்டன்ஸ் போட்டாங்கன்னு பார்த்துட்டோம். எல்லோரும் வந்துட்டாங்க. பைக்லாம் பாருங்கள், இதுதான் கூட இந்த பைக்கர்ஸு. எல்லோரும் செம்ம ஃபன் டைப்பு, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபோட்டோஸ்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க எல்லோரும். இதே மாதிரி வீடியோஸ் நாங்கள் நிறையா போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.